வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடைப்பாட்டிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் சேனலை பார்க்குறீங்கன்னா ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஸ்பீக்கர் பாக்ஸ். திருப்பூரில் ஒரு இடத்துல ஸ்பீக்கர் பாக்ஸ் சும்மா கடல் மாதிரி கடலில் இருக்கிற தண்ணி மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. திருப்பூர்னாலே ஸ்பீக்கர் பாக்ஸ் அப்படின்ற அளவுக்கு இப்போ ஸ்பீக்கர் பாக்ஸோட அளவு வந்து அதிகமாகிடுச்சு. ஸ்பீக்கர் பாக்ஸ்னால் திருப்பூர் தான், மதுரைனா மல்லி மாதிரி, திருப்பூர்னா ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு வீடியோக்காண்டி தான் இந்த வீடியோ. வேற ஒன்றும் இல்லை, பாருங்கள் ஃபுல்லாக இறக்கி வச்சுருக்காங்க. பாக்ஸு வேறு லெவலில் இருக்குது, டிசைனும் ஸ்பீக்கர்ஸும். சைடு பாக்ஸு, சப்பு பாக்ஸு, சைடுக்கு கிராஸ் பாக்ஸ் இருக்குது. 10 இன்ச்சு 12 இன்ச்சு எல்லா சைஸ்லேயும் பாக்ஸ் இருக்குது. ஃபுல்லாக பாக்ஸ் தான், ஸ்பீக்கர் பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆங்கிள் மேலே வரைக்கும் அடிக்கிறாங்க. 12 இன்ச் 10 இன்ச் 8 இன்ச் 4 இன்ச் எல்லா சைஸ்லேயும். கார் பாக்ஸ், ரவுண்ட் பாக்ஸ், டவர் சப்வூஃபர் பாக்ஸ், இந்த பாக்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே ஸ்பீக்கர் பாக்ஸ் தான். நம்ம கடை தான், தெரிஞ்ச கடை தான். இங்கே ஸ்பீக்கர்ஸ் மட்டும்தான் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.